தான் போட போகிறேன். சரி வாங்க நம்ம கேம் பிளேல கவனம் செலுத்துறான். போட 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 என்ன அவன் 7 மாதம் வரல முந்திரா முந்திரா என்னடா அவங்கெல்லாம் புரிஞ்சதே முடியல சொல்லுவோம். அதாங்க 400 கிலோமீட்டர் வேகத்தில் தாங்க போகுது சொல்லுவோம். எல்லாரும் ஒரு 700 முந்திரா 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 ஃபர்ஸ்ட் இல்லை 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 செகண்ட் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு மேப் பார்க்க எத்தனை டேப் ஒரு டேப் தான் இருக்கா. பண்ணிட்டாங்க நெக்ஸ்ட்டு வேணாண்டா ஆடெலாம் நான் பார்க்க மாட்டேன் பார்க்கவே மல்டிப்ளேயர் இருக்கா அந்த யூபி பிளேயர் கொடுத்து கஸ்டம்ஸில் போயிட்டு பச்சை எல்லாம் நெய்யில் மாற்றிட்டு இதுக்கு காசு வேணுமாடா டாக்டர் இருங்க இது என்ன இருக்கு சரி இது என்னது ஓ இப்படியா இப்படியா போடா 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 உடனே அந்த ரொம்மாள் வெளியே வந்துடலாம் ஏன் ஸ்டோரா அச்சீவ்மெண்ட் நம்ம அப்படியே வந்து பேசாமல் விளாண்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. வேறு மேப்பு இல்லை இதுதான் விளாண்டு இது ஒன்று தான் நல்லா கையிருக்காக நம்ம இதே விளாட்லாம் டக்குன்றா சரி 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 கண்ணாபின்னா வளைக்கிறேன் ஆர்டிஃபிஷியலா ஸ்டேரிங் எவ்வளோ பரவாயில்ல போய் கண்ணாபின்னான்னு வளைக்கிறேன் ஸ்டேரிங்கு வளடா வளடா முந்தணுமே போன மாச்சாச்சும் தாடு வந்தேன் இப்போ அது கூட வர முடியாது போல செகண்ட் வந்துட்டு இருக்கேண்ணா சரி வளடா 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 நான் அதுக்கு அப்படி பிடிச்சி அப்படி திருடா இப்படி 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 இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா முந்துரா முந்துரா இவனை முந்துரா சோகத்தில் இடிக்காதடா முந்துரா ஏய் என்னடா போய் முட்டிட்டு நிற்கிற யார்டா அவன் முட்டிட்டு நிற்கிறான் முட்டிக்கிட்டு நிற்கிறான் சரி முன்னாடி தேர்டுலாம் இப்போ செகண்ட் இருக்கான் இப்போ முன்னாடி வந்துட்டு இருக்கோம் அடுத்த வாட்டி ஃபஸ்ட்டு தான் வருவேன் பாருங்க என்னடா ஃபஸ்ட்லேருந்து வருது இப்போ ரேஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் வேணாம் நான் இப்படியே ஓட்டுறோம் ஸ்டேரிங் சரி இப்படியே வச்சு ஓட்டலான்னு இதை கொடுக்காதான் இந்த ஆங்கிள் தான் இருக்கா ஃபஸ்ட்டு போயிட்டு இருக்கோம் ஸ்டேரிங் தான் நல்லா இருக்கு வளைச்சிரு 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 நான் இதுவே எடுத்துக்கலாம் ஃபோனு சாச்சாவலையுமா அதாங்க எனக்கு நல்லாவே வராது அது பார்க்குமா நானா எனக்கு ஃபஸ்ட்டுலாம் ஒருத்தனும் வரல பின்னாடி வரான் வரட்டிட்டு அந்த ரைட் சைடு மிரரை பாருங்க பின்னாடியே வரட்டிட்டு வந்துட்டுருக்கிறாங்க மஞ்சள் கலரில் ஏதோ ஒருத்தன் விரட்டிட்டு வந்துட்டுருக்கிறான் பின்னாடி காணும் அடிச்சு ஓட்டு 400 கிலோமீட்டர் வேகத்தில் போய் கொண்டிருக்கிறேன் கிட்டத்தட்ட கவாசுக்கி வேகத்தில் போயிட்டுருக்கேன் ரேஸ் கம்ப்ளீட்டட் எப்படி ஃபஸ்ட்டு ஸ்டாண்டில்
வாட்டி செகண்ட் வந்தேன், அடுத்த 3வது வாட்டி ஃபர்ஸ்ட் வந்தேன். எப்படி தட் இஸ் கால்டு த பிரபா. இப்போ வந்து அடுத்த ரேஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன பண்ணுறது, ஏதாச்சும் வித்தியாசமாக இருக்கா? இதை கொடுத்து வச்சுருக்கேன், கடுப்பாக்குற மாதிரி. எல்லாரும் முந்திட்டு போகிறாங்க. ஒருத்தவங்க அழைச்சி கீழே தள்ளியாச்சுடே. ப்ளூ நீ சாக போடா. போ நீங்களெல்லாம் இந்த வளைவுல மட்டும்தான் நீங்கெல்லாம் முந்த முடியும். கிட்டுறாமா போடா, நீ இல்லை போடா. போக மாட்டேன். ஒருத்தன் கடைசியில் வராங்க, நான் எடுத்தேன். ஆரஞ்சு கலர் மண்டை காசா யார் அது? நீட்டா போடாங்க. போடா வெள்ளை போடா போடா. தள்ளி விட்டாச்சு அவனை. வாடே அவனெல்லாம் சுஜிப்பியா இருக்கு. 8 meters 7 meters முந்தியாச்சுடா. அம்மாடி வண்டி வாயிடாது அழுதுருங்க. முந்தியாச்சு. ஃபர்ஸ்ட் அடிச்சு பறக்க விட்டாச்சு தம்பிய. அடிச்சு பறக்க விட்டாச்சு தலைவனை. வரட்டுறான் என் பின்னாடி. கண்ணாடியில் காணும். ஃபஸ்ட்டு வந்தாச்சு. வேறு லெவலில் மஜா பண்ணிட்டோம்ல. இது 7000 வந்துருச்சு. சூப்பரே. ஒரு காலகட்டத்தில் நான் எல்லா காரும் வச்சிருந்தேன். இப்போ இதான் இல்லை. நான் இந்த கார் தாங்க வாங்க போகிறேன். ஸ்ட்ரைட்டாக இதுதான் வாங்க போகிறேன். ஸ்ட்ரைட்டாக 25,000 போட்டு. இல்லைனா இது வாங்க போகிறேன். 12,000 தானே, விளாட்லாம். என்ன இருக்கு? இந்த காரை வாங்கிட்டு தான் இந்த வீடியோவை நான் முடிக்க போகிறேன். இந்த காரை வாங்கிட்டு தான் இந்த வீடியோ எண்ட் ஆகும் கைஸ். இப்போ ஸ்டார்ட் பண்ணி போயிடலாம். இதோட பார்ட் 2 யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. நான் பார்ட் 1 போடுறேன். இது பார்ட் 1 வீடியோ தாங்க, பார்ட் 2 கிடையாது. பார்ட் 2 ஏதோ சொல்லுவே, எதோ சொல்லுதே, எதோ சொல்லுதே. அந்த ரோஸ் நல்லா தான் இருக்காங்க. யாரும் அந்த ரோஸ் இந்த முன்னாடி ஒரு பட்டி போயிட்டு அந்த பட்டியை போயிட்டு அப்புறம் ஒரு தடுப்பு ஓட்டி வந்துடுவான். போயிட்டு தள்ளுறான் அவனை. பையன் ஓடியே போய் இடிச்சுட்டு நின்றுட்டான். டேடியே போயிட்டான். ரோஸ் செய்யணும். யாரும் அந்த ரோஸ் பின்னாடி வந்துட்டு இருக்குது. எனக்கு பின்னாடி யாரோ வந்துட்டு இருக்காங்க. அதான் அந்த ரோஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரோஸ் தான் முன்னாடி. ஆமாம், ரோஸ் சும்மா அடிச்சு பறக்க விட்டுருவான். ஏன்னா அது 199 400 ரோஸு 4வது பேஜ். ஆண்டனி 6th. ரோஸ் எவ்வளோ தள்ளி விட்டுட்டான். ரோஸ் 5th வருது. ஃபஸ்ட்டு ஒருத்தன் போயிட்டுனால எனக்கு முன்னாடி. அவன் என்ன செகண்ட் இயர் பின்னாடி வந்துட்டு செக் பாயிண்ட் எதுக்கு இருக்கு? கேம் போகும்போது செக் பாயிண்ட் எதுக்கு? இந்த காரில் பிடிக்கும் தெரியல. ஓட்டுவோம். ஃபஸ்ட்டு 3000 வந்துட்டாங்க. அல்டிமேட் வந்தாச்சு. அடுத்த மேட்ச். இந்த மேட்ச் வின் பண்ணோன்னு அந்த கார் எடுக்கணும். அந்த ரெட் கலர்ல இருக்க காரை முறுக்குடா முறுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். முறுக்கிட்டு போடாதே ஜேம்ஸ். போடா ஒரே வலையதான்.
என்னடா ஆச்சு இப்ப? செமையான ஒரு தண்ணி ஊற்றுவாங்க. காமிடா கார் மேலே எவனாச்சும் வரலாம். இது பாலம், இதுக்கு மேலே தான் இப்போ நம்ம வந்தோம்னு நினைக்கிறேன். அடிச்சோண்டு என் பின்னாடி ஒருத்தர் கூட வேணும். மேப் கண்ணாடி இங்கிட்டு இருக்கு. மேப் வந்து அந்த வளைப்போம்ல அதுக்கிட்ட இருக்கு. ஜேம்ஸ் தேர்டு டோ அது யாருக்காட்டும் அது படிக்க வருவார். கேண்டிஷ் அடிச்சோட்டு இப்படி நம்ம ஒரு மணி நேரம் நின்றா கூட வரமாட்டாங்க. அந்த மெதுவாக கற்றுக்கிறாங்க. நம்ம வளைஞ்ச வளையல இப்போதான் அவங்க வளைவாங்க. அடிச்சு போட்டு நான் பாட்டு ஓடிடுறது. நானும் ஒரு பாருங்க ஃபுல் ஸ்பீடில் போயிட்டு அந்த இன்னைங்க தட்டி தூக்கி அந்த காரை தூக்கிட்டு போகிறேன் பாருங்க. டின்னர் டின்னர் ஆகிட்டாங்க. இந்த கார் எடுத்து பார்க்கலாம் கைஸ். கார் எடுக்கும் போது அளவு காசு இருந்தால் நல்லா இருக்கும் கைஸ். இதுதான் நினைக்கிறேன். பார்க்கலாமா? எதுனா போய்ட்டு கார் இது வேணும்டா. இந்த கார் வேணாம். இந்த கார் இல்லை, இந்த கார்லாம் வாங்கணும்னு சொன்னேன். அன்லாக் வாங்கியாச்சு. சரி அடுத்தது நான் வந்து பிடிச்சிக்கிறேன். டாடா பாய். இந்த விட முடிஞ்சுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.